வெறும் பண்டிகை இல்லை, உழைப்பான மரியாதை, விவசாயிக்கான பெருமை, தமிழனின் அடையாளம். வெயில், மழை, புயல், வறட்சி எதையும் பொருட்படுத்தாமல் நமக்காக உழைக்கும் விவசாயிக்கு நன்றி சொல்லும் ஒரே நாள், அதுதான் பொங்கல். தை பிறந்தால் வழி குழுக்கள். இந்த ஒரு வரி போதும் தமிழனின் நம்பிக்கை எவ்வளவு ஆழமானது என்பதை உணர தை மாதம் வந்தா புது நம்பிக்கை, புது தொடக்கம், புது வாழ்க்கை. கஷ்டப்பட்டவனுக்கு நிம்மதி, தோல்வியடைந்தவனுக்கு தைரியம், உழைத்தவனுக்கு வெற்றி. பொங்கல் பானை ஒரு வாழ்க்கை பாடம், பொங்கல் பானையை தவிர்ப்பில் வைக்கும் போது அது மெதுவாக கொதிக்கும். ஆனால் பொங்கி வழியும் அந்த தருணந்தா பொங்கலோ பொங்கல். அது நமக்கு சொல்லும் பாடம் என்ன? நீ எவ்வளவு காலம் அமைதியாக உழைத்தாலும் ஒரு நாள் உன் உழைப்பு பொங்கி வழியும். அந்த நாளை நம்பி உழை மாட்டு பொங்கல் நன்றியின் பண்பாடு. விவசாயி தனியாக இல்லை, அவனோட உழைப்பில் மாடும் ஒரு பங்கு. அதனால்தான் மாடுக்கு குளியல், கொம்புக்கு வண்ணம், கழுத்துக்கு மணி. இது வெறும் பண்டிகை இல்லை, நன்றியை கொண்டாடும் பண்பாடு. முறிவல் என்றால் குடும்பம். பொங்கல் நாளில் வீட்டுக்கு வீடு வாசல் சுத்தம், கோலம். பொங்கல் மனம் நகரத்தில் இருந்தவனும் கிராமத்தை தேடி வருவான். காரணம் ஒன்றே ஒன்று, சொந்தம், பந்தம். தமிழன் இன்றைய காலத்துக்கு ஒரு செய்தி. இன்றைக்கு நாம மோதனானாலும் மொபைல், இன்டர்நெட், ஃபாஸ்ட் லைஃப் இதெல்லாம் இருந்தாலும் நம்ம வேற மறக்க கூடாது. பொங்கல் நமக்கு சொல்லுறது உழைப்பை மதிக்கவும், விவசாயியை மதிக்கவும், தமிழ் பண்பாட்டை காப்பாற்றவும். இளைஞர்களுக்கான நேரடி வார்த்தை இன்றைய இழுகரலே. கவனிங்க, ஜாப் இருந்தாலும் சரி, பிசினஸ் இருந்தாலும் சரி, உழைப்பு இல்லாமல் வெற்றி இல்லை, பொறுமை இல்லாமல் உயரம் இல்லை. பொங்கல் மாதிரி அமைதியாக உழையுங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். மிக்கையானக உங்களை தேடி வரும் முடிவுரை இந்த பொங்கல். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் பொங்கட்டும், உங்கள் வீட்டில் நிம்மதி பொங்கட்டும், உங்கள் உழைப்பில் வெற்றி பொங்கட்டும். விவசாயி வாழ்ந்தால் தேசம் வாழும். தமிழ பொங்கல் உலகம் வியக்கும் எல்லாருக்கும். இனிய பொங்கல், நல்ல வாழ்த்துகள்.